ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாகயே சக்ஷுருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிதும் தாபினம் என பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாதிகம். ये कृष्णा करुण सिंधे दीन बंदे जगतपदे गोपिजा गोपिका कांता राधा कांता नमस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदानेश्वरे प्रभानुसुदेविये प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृप सिंधु एव नानां पावनये वैष्णवयो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. ஓம் சச்சித். ஹரே கிருஷ்ணா. வந்துருங்க எல்லாருக்கும் நமஸ்காரம். சோ நாம இன்னைக்கு பார்க்கிற அத்தியாயம் 3 கர்ம யோகம். ரொம்ப அழகான அத்தியாயம். செயலின் யோகத்தை பார்க்கிறோம். நாம பாத்தீங்கன்னா இப்ப நாம போன வாரம் அந்த 5வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி நமக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு பிரார்த்தனையோட ஆரம்பிச்சிருவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே. நம்ம ஒரு சின்ன சுருக்கத்தை பார்த்துட்டு போயிடுவோம். நாம அன்னைக்கு நம்ம கடைசி நாள் பார்த்தது பாத்தீங்கன்னா 5வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம நிறுத்திருக்கோம் இல்லைங்களா? அதாவது 2வது அத்தியாயத்துல இருந்து நம்ம பார்த்துன்னு வந்திருக்கோம். இப்போ 2வது அத்தியாயத்துல நம்ம என்னென்ன பார்த்தோம், ஒரு சின்ன சுருக்கத்தை பார்த்துருவோம். இன்னைக்கு புதுசா வந்திருக்கலாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதனால பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போயிடலாம். இரக்கம், அதாவது முதல் 2வது அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல உள்ள நம்ம அர்ஜுனோட 5 விதமான குண அதிசயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ அந்த குண அதிசயங்களோட விளக்கத்தை பகவான் 2வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா அவர் கொடுக்கிறார். அது நான் உடல் அல்ல அந்த அந்த இதெல்லாம் கொடுக்கிறார் பகவான். அதாவது 7வது ஸ்லோகத்துல பகவான் கிட்ட சரணடைகிறார் அர்ஜுனன். அடைஞ்ச பிறகு கூட 10வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்ப கூட ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கார் பகவான் கிட்ட. அப்புறம் 11ல இருந்து அந்த ஸ்லோகத்துல இருந்து பகவான் நான் உடல் அல்ல அப்படின்னு நம்ம ஆத்மாவை பத்தி ரொம்ப அழகா தெளிவா நமக்கு 11ல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் நமக்கு கொடுத்திருந்தார். அந்த இரக்கம்ன்றது காரணத்துக்காக வச்சு நாம உடல் அல்லன்றது அர்த்தம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்பமை 31ல இருந்து 37வது ஸ்லோகம், அதாவது சொர்க்கமா அல்லது ராஜ்யமா அப்படின்றது. ஏன்னா அவர் கேட்ட கேள்வி பாத்தீங்கன்னா இந்த எல்லாரையும் அவங்க எல்லாம் சாவடிச்சுட்டு என் சைட்ல இருந்து எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்னத்தை ராஜ்யம் வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அவர் கேட்ட கேள்விக்கு பகவான் அதுக்கு கொஞ்சம் நல்ல அழகான விளக்கம் கொடுத்தாரு. 31ல இருந்து 37வது ஸ்லோகம் வரைக்கும் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் 3வது பாவ செயல், அதாவது 33ல இருந்து 38 53வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதுல பக்தி, அதாவது செயல்பாடு, பாவம் இல்லை அப்படின்றது. அதாவது பகவானோட அவருடைய உணர்வுல நாம எந்த ஒரு வேலையும் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா அது நமக்கு பாவம் வராது. அதுதான் நம்மளுடைய வேதமும் சொல்லுது. 2வது பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்படுறார். அதனால நாம பகவானோட உணர்வுல எந்த ஒரு நம்ம கர்மா செஞ்சாலும் அது நம்மள பந்தப்படுத்தாது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கலாம். சோ அதனால இது பாவ செயல் இல்லை அப்படின்றது விளக்கம் கொடுக்கிறார். குடும்ப பாரம்பரியம், அதாவது 45 46 பிளஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்குள்ள அத்தியாயத்துல 3வது அத்தியாயத்துல 24வது நம்ம வர்ண சக்கரத்தை பத்தி சொல்றாரு. தடுக்க முன்மதியாக இருங்கள் அப்படின்னு. எப்படி நாம வர்ணங்கள்ல எப்படி நாம பகவான் என்ன நம்ம 4 விதமான வர்ணங்கள் கொடுத்திருக்காங்க, அது கடமை என்ன கொடுத்திருக்காங்க, அது கட்டுப்பாடு என்ன கொடுத்திருக்காங்க, இப்படிதான் எல்லாரும் செயல்படணும்ன்றத ரொம்ப அழகா கொடுத்திருந்தாங்க. அந்த குடும்ப பாரம்பரியம் இதனால செதறாது அப்படின்றத
ரொம்ப அழகா பகவான் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இருமனம் அதாவது அவரு முதல் அத்தியாயத்துல அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா, அந்த காண்டீபத்த தேர்ல போட்டு உட்கார்ந்துட்டாரு இல்லீங்களா? சோ அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ரொம்ப சோர்வா வந்து உட்கார்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா வந்து அவரு சத்திரியன் இல்லீங்களா அவரு. அவர் கண்டிப்பா போர் பண்ணியே ஆகணும். ஆனா அவர் போர் பண்ணாம அவரு தேர்லயே உட்கார்ந்துடுறாங்க. சோ அதனால வந்து பகவான் வந்து அது 5வதா குடுத்திருக்காரு இருமனமா. ஆண்டவருக்கு அதாவது உறுதியோட பகவானோட உதவியோட கருணை அதாவது அவருடைய அதாவது எப்படி சொல்ல வருதுன்னா, தன்னொரு பாதையில எப்படி போனா எப்படி ப ப சமாதி நிலை அடையறாங்களோ, அந்த மாரி நாம அனன்ய பக்தியில பக்தர்கள் நாமெல்லாம் இல்லீங்களா? சோ அதனால வந்து நாம குடும்பஸ்தரா இருந்தா கூட வீட்ல இருந்துட்டே பகவானுக்கு பக்தி குடுக்கலாம். அதுவும் தப்பு இல்ல அப்படின்றத சொல்றாங்க. அதே மாரி பாத்தீங்கன்னா, அஷ்டாங்க யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்துல எப்படி சொல்லுவாங்கன்னா, ந மு முற்றும் துணிந்த முனிவர் இருக்காங்க பாத்தீங்களா? நீங்க வீடு எல்லாம் எல்லாத்தையும் சொந்த பந்தங்கள்லாம் விட்டுட்டு போறாங்க பாருங்க. சோ அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த பக்தி ரொம்ப சிரமமானது. சோ நம்ம நம்ம கிரகஸ்தனா இருக்கிறவங்க வந்து பக்தி குடுக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸியான பக்தி அப்படின்றது ரொம்ப அழகா கூட அது அனன்ய பக்தின்னு சொன்னாங்க. அது வந்து பகவானுக்கு உறுதியோட பகவானுக்கு நாம சேவை செய்யணும். சேவை செஞ்சா தான் நமக்கு வந்து அந்த உணர்வு வரும். அந்த உணர்வு வரும்போது பார்த்தீங்கன்னா, அப்ப இந்த மாரி இருமனம் நமக்கு வரவே வராது. ஒரே ஒரு மைண்ட் தான் நமக்கு இருக்கும். என்ன பகவானோட சேவை. அதுதான் நம்மளுடைய கடமையா இருக்கும். அதுதான் ஆன்மீக வழி. சோ அந்த வழியில நாம போனோம்னா, கண்டிப்பா இந்த மாரி நம்ம டபுள் விஷயமா திங்க் பண்ணவே மாட்டோம். எல்லாமே நமக்கு என்ன வேதங்கள் என்ன குடுத்திருக்காங்க, என்ன சாஸ்திரங்கள் சொல்லப்படுதோ, அதன் மூலியமா பகவானோட உணர்வுல நாம வந்து அன்னனைய பக்தியில நாம பாட்டுன்னு போவோன்றத ரொம்ப அழகா வந்து 2வது அத்தியாயத்துல 41வது ஸ்லோகத்துல நம்ம முடிவு வரைக்கும் நம்ம பார்த்தோம். சோ நாம இன்னைக்கு பார்க்கிற அத்தியாயத்துல 3வது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் டைம் வந்து 5 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். சோ அது என்னென்னன்றத பார்த்துட்டு ஒரு புதுசா வந்திருக்கவங்க தெரிஞ்சுப்பாங்க. துரத்தல் அல்லது அதாவது துரத்தல்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா, பந்தப்படாம இப்ப நாம வந்து கிரகஸ்தனா இருக்கோம். நாம குடும்பம் இருக்கு. எல்லாமே எல்லாமே இருக்கிறாங்க இல்லைங்களா? சோ அதனால நாம என்ன பண்ணணும், நமக்கு என்ன தேவையோ எடுத்துக்கிட்டு, மீதி நம்ம துறக்கணும். அதுதான் துறவுன்றது. 2வது நாம செய்யற கர்மால வந்து பார்த்தீங்கன்னா, அத பந்தப்படாம நாம செய்யணும். அதுதான் முக்கியமான துறவு. நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் நம்ம எடுத்துக்கணும். தேவையில்லாதத நாம வந்து அத நம்ம பயன்படுத்தக் கூடாது. அதே மாரி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எ இந்த லிமிட் போதும். இருக்கிறத வச்சு நம்ம இது பண்ணிக்கலான்றது தான் அதுதான் வந்து பந்தப்படாத வாழ்க்கை தான் துறவுன்னு சொல்றது. இன்னொரு துறவு எப்படி சொல்ல போனீங்கன்னா, நம்ம வீட்டு உற்றார், உறவினர் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறாங்க. வனவாசம் போறாங்க இல்லையா? ஆனா எல்லாருமே நம்ம வனவாசம் போய் தான் ஆகணும். அதுதான் நம்ம வேதங்கள்லயும் சொல்லுது. 50 வயசு பிறகு. ஆனா நாம என்ன பண்றோம், இந்த கலியுகத்துல 50 வயசுக்கு அப்புறம் யாரும் காட்டுக்கு போக முடியாது. நாம சன்னியாசி ஆக முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நாம குடும்ப பாரம்பரியத்த நம்ம கரெக்ட்டா கண்ட்ரோல் பண்ணிடலாம். கிரகஸ்தனா இருந்தா கூட நம்ம தாம்பத்திய வாழ்க்கைய நம்ம 50 வயசு வரைக்கும் துறவறம் போணும். இதுதான் நாம குடும்பத்துல இருந்துகிட்டு அது மாரி பண்ணோம். அதுதான் வேதங்கள் சொல்லும். யாரும் குழந்தைய அதுக்கப்புறமா 50 வயசுக்கு மேல பெத்துக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாரி வழிமுறைலாம் இருக்கு. இதெல்லாம் வந்து சாஸ்திரம் சொல்லப்படுது. அந்த மாரி நாம கிரகஸ்தனா இருந்துட்டு, அந்த மாரி இருந்தோம்னா, நாம இன்னும் ஆயுள் நல்லா பகவான் குடுப்பாங்க. நம்ம நெறைய விஷயங்கள அது பந்தப்படாம நம்ம செயல்படும்போது, இது பண்ணலாம். சோ இதுதான் வந்து துறவுன்னு நாம சொல்றது. இது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, அல்லது செயல். இது 2மே கேட்கிறாரு யாரு அர்ஜுனன். பகவானுக்கு 2வது அத்தியாயத்துல ஒரு குழப்பம் வந்திருக்கு. அதனால தான் பகவான் கிட்ட இந்த கேள்வி கேட்கிறார். துரத்தல் அல்லது செயல் அப்படின்றத கேட்கிறார். அப்ப நிஷ்காம கர்ம யோகா இல்லன்னா ஞான யோகா அதுக்கும் விளக்கம் கொடுக்கிறார். 2வது 3வது ஸ்லோகத்துல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும். கர்மகாண்டமா, கர்ம யோகாவா நம்ம கர்மகாண்டர் யாருன்னா, நாம எல்லாரும் தான் கர்மகாண்டர் தான். கர்ம யோகியா நம்ம செயல்படணும். அது எப்படி கர்ம யோகத்துல நம்ம பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதுக்கும் விளக்கம் கொடுத்திருக்கார் பகவான். 10வதுல இருந்து 16வது ஸ்லோகத்திலும் எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள். நாம வந்து ஒரு குடும்பத்து தலைவரா இருக்கோம். ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கோம். ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது? நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பிரஜையா இருக்கோம். நாம வந்து ஒரு குடிமக்களா இருக்கோம். குடிமகனா இருக்கோம். அப்ப நம்ம எப்படிப்பட்ட இருக்கணும்? நம்மள பார்த்து நம்ம குடும்பம் எப்படி இருக்கணும்? நம்ம ஊர் எப்படி இருக்கணும்? அந்த மாரி நாம எடுத்துக்காட்டா வாழணும். இப்ப உதாரணம் சொல்லப்போனா நம்ம பிரபுபாதா. ஆன்மீகத்துல நம்ம பிரபுபாதா. நம்ம அரசியல்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. சோ இந்த மாரி நம்ம ஒரு முக்கியமான ஆளுங்க எடுத்துக்கலாம். சோ அவங்களோட வழிநடத்தல்ல நாம போறோம். அது மாரி போகும்போது கண்டிப்பா நாம உச்சத்த அடைய முடியும். இதுக்கு தான் பகவான் வந்து அழகா சொல்லியிருக்கார். 17ல இருந்து 35வது ஸ்லோகத்த. நம்முடைய வாழ்க்கையும் சரி, நம்மளுடைய கர்மாவும் சரி, நம்ம கர்ம யோகியா நம்ம செயல்படணும். கர்ம காண்டரா நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பா பந்தப்படுவோம். அப்படின்றத ரொம்ப அழகா வந்து நம்ம 17ல இருந்து 35வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். மிகப்பெரிய எதிரி யாருன்னா நம்ம காமம் தான். காமம் தான். இல்லைங்களா? அந்த காமம் எப்படி வருது? நாம ஏதோ ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டோம்னா, அதுதான் வந்து காமமா மாறுது. நாம என்ன சாதாரண விஷயம் தானே. ஒரு சின்ன விஷயத்த ஒரு ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருள பார்க்குறோம், ஆசைப்படுறோம் அப்படின்னா, அந்த ஆசைப்படுறோம் ஓகே. ஆனா அந்த பொருள் நமக்கு கிடைக்காத போச்சுன்னா, நமக்கு என்ன ஆகும்னா, அது மேல மோகத்துக்கு போகும். மோகம் தான் அப்படியே காமமா வருது. காமமா அப்படியே கோபம் வருது. கோபம் வந்தோம்னா கண்டிப்பா நம்ம வீழ்ச்சி அடைவோம். சோ இதுதான் நமக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்தான்.
சோ அதை பத்தி நம்ம அழகா 36ல இருந்து 43வது ஸ்லோகம் வரைக்கும் நாம இது பார்க்க போறோம். காமம்னா நம்ம 2 விதமான காமம்லாம் இல்ல. நம்ம மோகம் பகவான் மேலேயே நாம அதிகமான மோகம் வச்சு நம்ம பக்தி கொடுத்தோம்னா நாம அதுவும் வந்து வீழ்ச்சி அடைவோம். அப்ப அந்த அது வீழ்ச்சி அடைவோம்னா எப்படின்னா ஆன்மீகத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்க. ஆனா சத்துவத்திலே இருப்பாங்க. தத்துவத்திலே இருந்தாங்கன்னா அப்ப எல்லா பக்தியும் குடுப்பாங்க பகவானுக்கு. அன்னன்னைய பக்தி எல்லாமே குடுப்பாங்க. சாதன பக்தி குடுப்பாங்க. எல்லா நிஷ்காம கர்மாவை குடுப்பாங்க. அகர்மாலையும் பண்ணுவாங்க. எல்லாம் செயல்படுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பந்தப்பட்டே இருப்பாங்க. எதுல? பக்தியில. மோகத்துல பக்தி குடுக்கும்போது. மோகத்துல பக்தி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க சத்துவத்துல தான் இருப்பாங்க. எங்கேயும் பகவான் லோகத்துக்கு போக முடியாது. ஆனா பகவான் நல்லா பக்தி குடுப்பாங்க. கோயிலுக்கு போவாங்க. எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனா அவங்க இதே இடத்துல தான் திருப்பியும் அதாவது பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இந்த 4 விதமான சக்கரத்துல மாட்டிக்கிட்டே இருப்பாங்கன்றது நம்ம புரியும். சோ இது அதுதான் நம்ம பற்று இருந்தாலும் சரி, பற்று இல்லைனாலும் சரி பகவானுக்கு முக்தி கொடுக்கறது முக்தி கிடைக்கணும்னா நமக்கு முக்தி கிடைக்கணும்னா பகவானுக்கு வந்து மோகத்துல நம்ம பக்தி கொடுக்க கூடாது. அது பத்தி ரொம்ப அழகா நமக்கு வந்து நான் இந்த அத்தியாயத்துல படிப்போம். 36ல இருந்து 43வது ஸ்லோகத்தை அந்த காமத்துல எப்படி நாம வந்து கன்வெர்ட் ஆகுறோம், எப்படி நம்ம பக்தியில இருந்து எப்படி கன்வெர்ட் ஆகுறோம், இப்படி தன்னுணர்வு பாதையில போறோமா இல்ல நம்ம மோகத்துல பக்தி விடுகிறோமா அப்படின்றத நம்ம ரொம்ப அழகா தெளிவா இதுல படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இத பத்தி முன்னாடியே நம்ம படிச்சுட்டோம் இல்லைங்களா? இது 5 விதமான குதிரை படிச்சிருக்கோம். அந்த 5 விதமான குதிரை என்னன்னா கண்ணு, மூக்கு, காது, கை, வாய். இந்த 5மே ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் நாம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நீங்க பேசிக் கோர்ஸ்லயே படிச்சிருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களும் பாத்தீங்கன்னா ஞானேந்திரங்கள் சொல்லலாம், கர்மேந்திரங்கள் சொல்லலாம். ஞானேந்திரங்கள்னா நம்மளுடைய நுண்ணறிவு மூலியமா மனம் மூலியமா நம்ம செயல்படுறதுதான் ஞானேந்திரங்கள். அந்த ஞானேந்திரங்கள் எப்படி செயல்படும்னா இந்த புலன்கள் மூலியமா செயல்படும். இது பாத்தீங்கன்னா இது கர்மேந்திரங்கள்ல வரும். ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள் அது நம்ம பார்ப்போம் விரிவா. சோ இது மூலியமா இந்த புலன்களை அடக்கிறது மனம், மனதை அடக்கிறது நுண்ணறிவு. நுண்ணறிவு நடக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. அதுதான் பெருசு. ஆத்மாவோட பெருசு யாருதான் நம்ம உடல்ல வந்து பரமாத்மா. எல்லார் இதயத்திலும் இருக்காருன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சோ நம்ம இன்னைக்கு வந்து இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். இப்ப 5வது ஸ்லோகத்துல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே மாதாஜி. இந்த 5வது ஸ்லோகம் படிக்க முடியுமாட்டாங்களா? ரேவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுங்களா பிரபுஜி? படிங்க மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्ण। नहि कश्चित् क्षणम् अपि जादुदिष्टत्य कर्म कृत् कार्यते हयवश कर्म सर्व प्रकृत जैर्गुणै। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதீக இயற்கையுடன் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் எதுவும் இன்றி செயல்படுவதற்கு வருத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்களை எதையும் செய்யாமல் இருப்பதும் எவருக்கும் சாத்தியம் இல்லை. ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு அந்த அத்தியாயத்துல இல்லைங்களா? நாம கிரகஸ்தனா இருக்கும், நாம குடும்பத்துல இருக்கோம், நமக்கு எல்லாமே எல்லாமே இருக்கு, பந்த பாசம் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? பகவானா தான் சொல்றாரு. நாம வந்து குடும்பஸ்தனா இருந்தாலும் நீங்க பக்தியில வந்து பகவானுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா நீங்க பக்தரா இருக்கலாம், துறவரம் போகணும்னு அவசியமே இல்லைன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. சோ அதனால நாம வந்து கர்மா செஞ்சே ஆகணும் இல்லைங்களா? ஆனா கர்மா செய்யலாம். நம்ம கர்மகாண்டரா செய்யக்கூடாது. கர்ம யோகியா நம்ம செயல்படும். கர்ம யோகியா செயல்படணும்னா நாம எதுலயுமே பந்தப்படாம நமக்குன்னு என்ன இருக்கோ அது மாத்திரம். நமக்கு என்ன பகவான் கொடுத்திருக்காங்களோ அதை வச்சு நாம குடும்பத்தை கொண்டு போகணும். இன்னைக்கு 1000 ரூபாய் கிடைச்சிருக்கா, சரி ஓகே இந்த 1000 ரூபாய் போதும், இதை வச்சு குடும்பம் நடத்தலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நம்ம அந்த மனநிலைக்கு நம்ம வந்துடணும். நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். அதுக்கு மேல எடுத்தோம்னா கண்டிப்பா நாம அடுத்தவங்கள பொருளை திருடுன்னு அர்த்தம். கிரிமினல் கேஸ் மாதிரி தான் ஆகும் அது. இதுதான் சொல்றாரு. பௌதீக இயற்கையுடன் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல் இல்லைங்களா? நாம பௌதிகத்துல இருக்கோம். இந்த பௌதிகத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளோட குண அதிசயங்கள் மாறி இருக்கும் இல்லைங்களா? நாம குடும்பஸ்தனா இருக்கிறோம். சோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் எதுவும் இன்றி செயல்படுவதற்கும் வருத்தப்படுகின்றனர். அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவான் பக்தியில இருக்கும்போது அப்ப பௌதிகத்துல இருந்தா நம்ம எப்படி வந்து ரொம்ப சுதந்திரமா நம்ம செயல்படாம ஆன்மீகத்துல இருந்தாதான் நமக்கு சுதந்திரமே. அதுதான் ரொம்ப சுதந்திரம். ஏன்னா பாத்தீங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறான் ஆன்மீகம்னா நம்ம வந்து சாதன பக்தி போடணும். சாதன பக்தினா என்ன? காலையில எழுந்த உடனே குளிக்கணும், பகவானுக்கு எத்தனை மணிக்கு 3 மணிக்கு 4 மணிலாம் எழுந்துக்கணும், பகவானுக்கு குளிக்கணும். அது நம்ம குளிச்சுட்டு பகவானுக்கு எல்லாத்தையும் வேலையெல்லாம் பார்த்து அவருக்கு தேவையான அவருக்கு துணி எல்லாம் அலங்காரம் எல்லாம் பண்ணி அவரு மலர் அலங்காரம் பண்ணி அவருக்கு எல்லாத்தையும் வழக்கெல்லாம் ஏத்தி இதெல்லாம் பண்றதுக்கே மணி 4 ஆயிடும் இல்லைங்களா? 4:30 மணிக்கு நாம நெய்வேத்தியம் பண்ணணும் பகவானுக்கு. அழகா நம்ம இது பண்ணோம், மங்களாரத்தி பண்ணோம். நாம வீட்டுல இருந்தே பண்ணலாம், கோவிலுக்கும் போய் பண்ணலாம், இல்ல நாம வீட்டுல பண்றது ரொம்ப சிறப்பு அது.
சோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இதுதான் சாதன பக்தி. இந்த பக்தியை பண்ணா நம்ம கடுமையா இருக்கணுமே, காலைல எழுந்துக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அது ஒரு வாட்டி நீங்க ஒரு வாரம் நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த நேரத்திலே பகவான் தட்டுவார். முதல்ல உட்கார்ந்து படுத்துக்கிட்டு எழுந்துரு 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 போய் செய் வேலை போய் செய்யணும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசு போயிடும் அங்க ஆட்டோமேட்டிக்கா. அந்த மாதிரி போறது அதுதான் ஒரு சுதந்திரம் நமக்கு அது பகவான் கொடுத்துருக்காரு. ஆனா ஒரு சில ஆளுங்க என்ன பண்ண பௌதிகத்துல வாழவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், கடிமை தான் அது. ஏன்னா 6வது அத்தியாயத்துல நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அர்ஜுனன் கேட்பாரு, என்ன கேட்கிறாரு பகவான் கிட்ட, கிருஷ்ணா காற்ற கூட குடுகுல அடைச்சு வச்சிருவேன், ஆனா மனதை என்னால அடக்க முடியலையே கிருஷ்ணான்னு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, கண்டிப்பா முடியாதுதான், நான் இல்லைன்னு சொல்லல அர்ஜுனா, ஆனா அதை நீ செயல்பட்டினா கண்டிப்பா உனக்கு சாத்தியப்படும்ன்றார் பகவான். யாராலும் செய்ய முடியாது இல்ல, எல்லாராலையும் செய்ய முடியும். ஆனா நீ பயிற்சி எடுத்தாதான். அப்போ நாம அந்த சாதன பக்தியை பண்ணாதான் நமக்கு முடியும். அது எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு, செயல்படுவதற்கு வருத்தப்படுகின்றனர். ஆனா அதை பத்தி வருத்தமே பட வேணாம். எனவே ஒரு கணம் கூட செயல்களை எதையும் செய்யாமல் இருப்பதும் எவருக்கும் சாத்தியமில்லை. அது நாம செய்யாம இருக்கவும் கூடாது. கண்டிப்பா அது முடியாது. நம்மளால செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நாம சாப்பிடணும், நம்ம பிள்ளைகள் சாப்பிடணும், நமக்கு அடுத்த மறுநாளைக்கு தேவையான பொருளை நம்ம சேகரிக்கணும் இல்லையா? கண்டிப்பா நம்ம செஞ்சுதான் ஆகணும். இதான் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஆத்மா எப்பொழுதும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கும் இல்லைங்களா? நாம உடம்புல இருக்கிற ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா தான் இருக்கும். ஆனா அது இயங்கிக்கணும். அது பாட்டுன்னு கம்முன்னு பாத்துக்கிட்டு நம்ம எந்த கை ஆட்டுறோமா, கால் ஆட்டுறோமா, அங்க பாக்குறோமா, இதை கேட்கிறோமா, அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும் நம்மள ஆத்மா. நாம அந்த ஆத்மா ஒழுங்கா செயல்படுதா இல்லையான்னு பரமாத்மாவும் நம்ம இதயத்துல உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்காரு. அதுதான் நம்ம மனசை எப்பவுமே தூய்மையா வச்சுக்கணும். ஏன்னா பரமாத்மாக்குள்ள கூடின்னு இருக்காரு. நம்ம எல்லாரும் உயிர்வாழ் இதயத்திலயும் பரமாத்மா இருக்காரு. நம்ம கோயிலுக்கு போய் பக்தி கொடுக்கறதோட நம்ம உடலையும் சரி, நம்ம உள்ளத்தையும் சரி, நம்ம எல்லாத்தையும் சுத்தமா வச்சிருந்தா போதும். அதை விட கோவில் எதுவுமே இல்லைன்றார் பகவான். நம்ம பகவான் குடிகொண்டு இருக்கிறாருங்களா, அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கணும். அப்ப நம்ம மனதை சுத்தமா வச்சிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும். அதுதான் ஆத்மா எப்பவும் இயங்கிட்டாலும் சரி, அது பாட்டுன்னு இயங்கிட்டு தான் இருக்குன்றத ரொம்ப இதோட விளக்கம் நிறைய சொல்லலாம். ஏன்னா சில பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பொழுது நம்ம என்ன யோசனை பண்ணோமோ அது அப்படியே நைட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கனவா வரும் அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. நான் என்னென்ன நம்ம யோசனை பண்ணோமோ அதெல்லாம் வரும். அது சயின்ஸ் டெக்னாலஜி சொல்லுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே 5000 10,000 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு அழகா சொல்லப்படுது. ஆத்மா எப்பவுமே நாம உடல் மாத்திரம் தான் டயர்டா இருக்குமே தவிர ஆத்மாக்கு என்னைக்குமே டயர்டே கிடையாது. அது பாட்டு இயங்கிதான் இருக்கும். அதுதான் நம்ம உயிர் சொல்றது. அதுதான் நம்ம ஹார்ட் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. இயக்கம் அதாவது பாத்தீங்கன்னா அதாவது நம்மளுடைய பணி இருக்கு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கர்மா இருக்கு பாருங்க. நம்மளுடைய கர்மாக்கு ஏத்த மாதிரிதான் இந்த முக்குணங்களும் நம்மள ஆட்கொள்ளப்படுகிறது. சத்துவமா, ரசோமா, தாமசா. அது எப்படின்னா நம்மளுடைய செயல்பாடு தான். நீங்க போய் நான் பணத்தை ஆசைப்பட்டு நீங்க பணத்து மோகத்திலேயே போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரசோகுணத்துல போவீங்க. அதே நீங்க தப்பான வழியில போனீங்க, அந்த 4 தூணுக்கு பாத்தீங்களா, சமுதாய தூண் 4 தூண்கள், அது நம்ம செதுக்கணும். நாம அந்த ஒரு தூணு செதுக்கினா விட போதும், நாம தாமஸ்ல போயிடுவோம். ஆட்டோமேட்டிக்கா தாமஸ்ல போயிடுவோம். அது 4 தூண் என்னென்ன தூணு பாத்தீங்கன்னா, கேம்பிளிங் சீட் ஆடுறது இந்த மாதிரி விஷயங்கள் தப்பு, அது தப்பான விஷயம். 2வது மாமிசம் சாப்பிடுறது, அது ஒரு தூண் நம்ம சமுதாயத்துக்கு. ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னா, ஒரு உயிரை நம்ம கொல்லக்கூடாது, எந்த உயிருமே கொல்லக்கூடாது. இது நம்ம சமுதாயத்துல 2வது தூணா ஆன்மீகத்துல 2வது தூணா சொல்லப்பட்டது. 3வது தூணு பால் உணர்வு, தப்பான உணர்வு பால் உணர்வு வைக்கக்கூடாது. எது வேணாலும் சரி, அது நம்ம அந்த இதுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது 3வது. 4வது பாத்தீங்கன்னா இந்த மது போதைக்கு இந்த மாதிரி அடிமையெல்லாம் ஆகக்கூடாது. இந்த 4மே வந்து நம்ம கரெக்டா இருக்கணும். அதுதான் நம்ம சமுதாய தூண் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது ஆன்மீகத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ இந்த மாதிரி இல்லாம நாம செயல்படும் போது பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம வந்து தன்னுன்னு ஒரு பாதையில போற பாதைக்கு இந்த 4மே இல்லைன்னா கண்டிப்பா அவன் வந்து ஆன்மீகத்துல நிலைச்சு நிப்பாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு போனா கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல இருந்து நாம இடம்பணும். ஏன்னா இப்ப நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, தப்பு இல்லை. ஆனா முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம், அது வந்து இது இல்ல. ஆனா இனிமேட்டு நம்ம அந்த ஆன்மீகத்துல வந்துட்ட பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமா அது பகவான் செய்வார். நான் யாரையுமே வந்து இப்ப நிறைய பேர் வந்து சாப்பிடுறாங்க, அது நான் தப்புன்னு சொல்லல. ஏன்னா நம்ம சமுதாயத்துல அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பகவான் இந்த உணர்வுல வந்துட்டீங்கன்னா அது படிப்படியா ஆட்டோமேட்டிக் நீங்களே நிறுத்திடுவீங்க. ஏன்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா பகவான் அந்த வேலை செஞ்சிருவார். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேணாம். இனிமேல் நாம பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்ச பிறகு யாரா இருந்தாலுமே அதை ஸ்டாப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணிடலாம். இது ஏன் சொல்ல வரேன்னா, நாம வந்து அந்த தாமஸ் குணத்தை உண்டாக்கும், கோபத்தை உண்டாக்கும். இந்த ஆனியனு, இந்த கார்லிக் இதெல்லாம் பூண்டு இதெல்லாம் நம்ம சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் தாமஸ் குணத்தை உண்டாக்குறது. அதெல்லாம் மருந்து ஆக்சுவலா. அதெல்லாம் வந்து ஒரு மருந்து அது. அந்த மருந்து நாம வந்து எப்படி சாப்பிடணும், டெய்லி சாப்பாடுல சேர்த்துக்கிட்டா என்ன ஆகுது, அது அப்படியே பாய்சன் தான் ஆகும். பாய்சன் ஆகாது. பட் ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை உண்டு பண்ணும். நம்மள எப்பவுமே வந்து ஒரு ஒரு வீரமா எப்படி சொல்ல வருதுன்னா, ஒரு கம்பீரமா வச்சுக்கன்னு சொல்லலாம். ஒரு ஆனியன் சாப்பிட்டா.
ஆனா அதே கம்பீரம் வந்து எல்லாத்துக்கும் தெரியாது, ஆன்மீகத்துக்கு செட் ஆகாது. அது ரொம்ப புரிஞ்சுக்கணும். ஆனா அது வந்து மருந்தா எடுத்துக்கலாமே தவிர, பூண்டும் சரி வெங்காயமும் அது கண்டினியூ எடுத்தோம்னா கண்டிப்பா நமக்கு ப்ராப்ளம் தான். அது நம்ம எடுக்காம இருக்கிறது நல்லது. அதுதான் சொல்லலாம். அது நீங்க சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா இந்த முக்குணங்கள்ல சத்துவ குணத்துல போய் இது ரசோ குணத்துல போயிடுவீங்க. அப்ப ரசோ குணத்துல போனீங்கன்னா அப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பந்தப்பட்டு போவீங்க. பந்தப்படும்போது நம்ம கண்டிப்பா நம்ம ஆன்மீகத்துல இருக்கவும் முடியாது. அந்த உணர்வுல பகவானுக்கு பக்தி குடுக்க முடியாது. ஆனா நீங்க இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டோமேட்டிக்கா பகவான் அந்த செயல்படுவார். சோ இது எதுக்கு சொல்றேன்னா, இயக்கம் செயல்படுவதா குணங்களின் அடிப்படையில் நடக்கிறது. அப்ப நாமோட சாப்பாடு விஷயத்துல, நம்மளுடைய செயல் விஷயத்துல இதெல்லாம் இருக்கும்போது மாறும்போது, அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா, இந்த குணங்கள ஆட்கொள்ளாம பகவானோட உணர்வுல, தன்னுணர்வு பாதையில நம்ம அகர்மங்கள பணி செய்யும்போது, கர்ம யோகியா நம்ம மாறும்போது, அப்ப நாம கண்டிப்பா வந்து பகவான் உணர்வுல நம்ம செயல்படுவோம். அதுதான் முத்திக்கான வழி அப்படின்றத ரொம்ப அழகா பகவான் இங்க எடுத்துரைக்கிறார். நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். நாம வந்து எப்பவுமே நாம இப்ப என்ன பண்ணுவோம், இப்ப நாம உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கோம் இல்லீங்களா? பகவத்கீதை கேட்டுட்டு இருக்கோம். இப்ப கேட்டும்போது நம்ம மனசு என்ன நினைச்சுக்குன்னா, நைட் என்ன சாப்பிடலாம்? நாளைக்கு காலைல ஆபீஸ் போணுமா? இல்ல நாளைக்கு காலைல வீட்ல வேலை இருக்குது. இந்த வேலை செய்யலாமா? அந்த வேலை செய்யணும். அது மனசு அலைபாயுனே போயிட்டு இருக்கும் இல்லீங்களா? அது இயங்குது. அது மனசு மட்டும் இயங்காது. அது கூட சேர்ந்து இந்த புத்தியும் இயங்கிட்டு இருக்கும். மனம் தான் வந்து புத்திய இயக்கும். புத்திய இயக்கும்போது பாத்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா உங்க கை உங்களுக்கு நீங்க பாட்டுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா கை தன்னால ஆடும். சிலது கால ஆட்டினே பாப்ப அந்த நீங்க ஏதோ திங்க் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பினஸ்ஸா திங்க் பண்ணும்போது கால் ஆட ஆரம்பிச்சுரும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆட ஆரம்பிச்சுரும். இதெல்லாம் எப்படி ஆகுதுன்னா, ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள் இந்த மாரி நம்ம 13வது அத்தியாயத்துல இத பத்தி விரிவா படிக்கலாம். சோ அந்த 13 அம்சங்கள் 24 அம்சங்கள் படிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுல வரும் இது. இந்த மாரி மனசு தொடுதல், அப்புறம் இன்டெலிஜென்ட் இந்த உணர்வு இந்த மாதிரிலாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, இயங்கிட்டே இருக்கும். நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இத கண்ட்ரோல் பண்ணது தான் ஆன்மீகத்துல வர்றதுன்னு அர்த்தம் இது. நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் மீண்டும் பௌதிக உலகத்துக்கு கொண்டு வருமா? அல்லது கிருஷ்ணருக்கு அருகில் இட்டு செல்லுமா? என்பது என்னுடைய கேள்வி. இதுதான் நாம கேட்கணும். நம்ம மனத கேட்கணும். நம்ம புத்திய கேட்கணும். நம்மளுடைய ஆங்காரத்த கேட்கணும். சோ இதுதான் வந்து சூட்சும உடல். சூதல உடல் நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த உடல பத்தி நம்ம எப்படின்னு தெரியும். நம்ம கை தூக்கி இப்ப கைய வச்சா தொடுறோம். இல்ல இப்ப நம்ம அத பார்க்கிறோம். கண்ணால பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இத நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா மனசையும் சரி, அகங்காரத்தையும் சரி, புத்தியும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா, அது ஆன்மீகத்துல மட்டும் தான் பண்ண முடியும். அப்பதான் வந்து ஆன்மீகத்துல இருந்தா தான் இந்த 3மே நம்மளுக்கு கண்ட்ரோல் வரும். இல்லன்னா வரவே வராது. சான்ஸே இல்ல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து தியானம் பண்ண போனா கூட சரி, அந்த தியானத்துல பகவானோட விக்கிரகத்த மனசுல மனசுல நிறுத்திக்கிட்டு, நாம விக்கிரகத்த பகவானோட நிறுத்திக்கிட்டு, சச்சித் ஆனந்தமா நாம வந்து தியானம் பண்ணோம்னா, கண்டிப்பா வந்து அது மனசு நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நாம வந்து இயங்கிக் கொண்டே இருக்கோம். நாம அறியாமவே உள்ள இயங்கிக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்ம சொல்ல வருது. நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் மீண்டும் பௌதிக உலகத்துக்கு கொண்டு வருமா? அல்லது கிருஷ்ணர் அருகில் இட்டு செல்லுமா? என்பது என்னுடைய கேள்வி. அது நம்மளுடைய கர்மா. நாம எப்படி கர்ம யோகியமா இருக்குமா? கர்ம காண்டாவா இருக்குது. நம்மளுடைய செயல். இது மனதையோ, புத்தியோ இல்ல. நாம செய்யற செயல் பண்ணதான் அது மாரி வரும். இப்ப டிவிய பார்க்கிறோம். ஒரு புரோகிராம் பார்க்கிறோம். ஒரு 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 மோசமான ஒரு சூழ்நிலைய ஒரு சீரியல் கொண்டு போதுன்னா, அத நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இது சீரியல் தானே நீங்க நெனச்சுருவீங்க. ஆனா மனசுக்கு தெரியாது, புத்திக்கு தெரியாது, ஆத்மாக்கு தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள அது அப்படியே பதிஞ்சிரும். உங்களுக்கு தெரியாது. ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் வந்து அத நெனச்சு பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரியாமயே வரும். அதுதான் பகவான் உங்களுக்கு மெமரி லாஸ் குடுத்துக்கிறாரு. மறதி நெறைய குடுத்துருக்காரு பகவான். ஏன்னா வந்து 50 வயசு ஆன பிறகு சில பேர் மறதி வர காரணமே இதுதான். நாம 10 வயசு, 8 வயசு, 25 வயசுல நம்ம பண்ணி அத பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கங்களேன், வர நீங்க வந்து வயசாக எதுக்கு மெமரி பவர்ன்னா, அந்த சின்ன வயசுல உள்ள வாலிப வயசுல என்னென்னலாம் பண்ணோமோ, அது 50 வயசுல தெரிய ஆரம்பிச்சுரும். நீங்க அதே மாரி அப்போ உங்களுக்கு உடலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஆனா அந்த புத்தி வந்துட்டே இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன், அப்ப நீங்க தப்பா தான் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்லீங்களா? அதுதான் பகவான் அழகா மறதியும் குடுத்திருக்காரு, புகழையும் குடுத்திருக்காரு, வாழ்க்கையில உள்ள எல்லா விஷயம் குடுத்திருக்காரு. மறதி நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். சோ அதனால தான் ஒரு மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் மர அ மனதால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் அவர் மிகவும் பக்திமான் ஆக முடியும். ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா, அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயல் தான். நம்ம மனத கண்ட்ரோல் பண்ணா நம்மளுடைய செயல் மூலியமா தான் மனத கண்ட்ரோல் பண்ண முடியும். டிவி பாக்குறது, நியூஸ் பேப்பர் பாக்குறது, இப்ப தேவையில்லாத விஷயத்துல அங்க ஆர்குமென்ட் நடந்ததுன்னா டக்குனு அங்கிருந்து விலகி போறது நல்லது. ஏன்னா அந்த விஷயத்துல நம்ம அதுல இப்ப நடக்கும்போது நாம அங்க இருந்தோம்னா, கண்டிப்பா நம்ம மனசுல உள்ள போய் சேரும் அது. தேவையில்லாத விஷயங்கள, பௌதிக விஷயத்துல பேச பேச என்ன ஆகும்னா, நம்ம கண்டிப்பா அந்த உணர்வுல நம்ம போறோம். நம்ம போமாட்டோம். நம்ம
இருப்போம். நான் அதெல்லாம் போக மாட்டேன்பா, நான் திடகாத்திரமா என்ன. ஆனா உங்க மனசுக்கு தெரியாது, உங்க புத்திக்கு தெரியாது, உங்க ஆங்காருக்கு தெரியாது. ஆட்டோமேட்டிக்கா உள்ள அது ரெக்கார்டிங் ஆயிட்டே இருக்கும். நமக்கு தெரியாது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு டக்குன்னு வெளிய வந்து வெடிக்கும் அது. அப்பதான் நாம தெரியும். நாம இந்த மாரி செயல்பட்டோமா அப்படின்னு. அந்த மாரி அதுக்காக தான் சொல்ல வருது. இந்த மாரி விஷயங்கள அவாய்ட் பண்ணணும். துறவி மற்றும் குடும்பஸ்தர்கள். அப்ப துறவுன்னா பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சன்னியாசிங்க. அவங்க என்ன போறாங்க? காட்டுக்கு போறாங்க. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லா உறவினரெல்லாம் விட்டு நாட்டு மக்கள்லாம் விட்டுட்டு வனவாசம் போறாங்க. வனவாசம் போயிட்டு அங்க போய் என்ன பண்றாங்க? நம்ம நல்லா வந்து பகவான விக்கிரக வழிபாடு பண்ண மாட்டாங்க. அவங்க அருவமா பகவான உணர்ந்து அத அவங்க த தியானம் பண்றாங்க. தியானம் பண்ணி அதுலருந்து அவங்க முக்தி அடையறதுக்கு பயிற்சி பண்றாங்க. இது நம்ம அஷ்டாங்க யோகத்துல பண்ணலாம். சோ இங்க ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, துறவு மற்றும் மற்றும் குடும்பஸ்தர்கள், ஏமாற்றுக்காரர்கள் இருக்காங்க. அதான் மித்தியாசாரம்ன்னு சொல்றது. அவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, போலி மனிதர்கள் சொல்லப்படலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா, செயற்கையான துறவு செய்வாங்க. நல்லா இந்த மாரி குடுமி வச்சிருப்பாங்க. நல்லா இது மாரி கழுத்துல போட்டிருப்பாங்க. நெத்தியில பட்டை வச்சிருப்பாங்க. கதவு சட்டை போடுவாங்க. அப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா, அவன் தப்பானது. இன்னொரு முகத்த பாத்தீங்கன்னா தப்பான. ஆனா அந்த செயல் நம்ம பார்க்க முடியாது. அந்த உணர்வு நமக்கு தெரியாது. நாம வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா டீப்பா பழக, அவங்களோட அறிவுரை கேட்க கேட்க பாத்தீங்கன்னா, அவங்க குடுக்குற போதனையே பார்த்தா புரிஞ்சுக்கலாம் அவன. ஏன்னா இந்த குரு சீட பரம்பரையில வரவங்க பார்த்தீங்கன்னா, இந்த பகவத்கீதையுடைய பாகவதத்தையும், பகவானோட விபூதியும், அவருடைய லீலையும், அவருடைய வைபவத்தை தான் வச்சு நாம காரணமா வந்து நாம வந்து ஒரு உதாரணம் சொல்றதோ, அத வச்சு சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, வேற மாரி விளக்கம். அந்த விளக்கத்தையும் உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். சோ அந்த மாரி செயல்பாடு வந்து அவங்க தான் வந்து மித்தியாசாரா, அதாவது போலி மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கையான துறவு கண்டிக்கப்படுகிறது. கண்டிப்பா வந்து அது நம்ம நம்ம சமுதாயத்துக்கு ரொம்ப வந்து தொல்லை குடுக்குற விஷயம் புரிஞ்சுக்கலாம். குடும்ப வாழ்க்கையில இருக்க போலியான சன்னியாசிய விட மேலானன்னு சொல்லுவாரு. அதாவது அந்த மாரி சன்னியாசி இருக்காங்க பார்த்தீங்களா? போலியான சன்னியாசிங்க. அவங்க யாருன்னா, அவங்கள விட நாம குடும்பஸ்தன் இருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம குடும்பத்த இப்ப நான் குடும்பஸ்தனா இருக்கேன். இப்ப நான் பகவானுக்கு பக்தி குடுக்குறேன். ஆனா அவங்கள விட நம்ம மேலானவர்கள். அவங்க எல்லாமே உட்டார், உறவு எல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போனாலும், ஆனா அவங்க வந்து இது தப்பு தப்பான வேலைய செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்கள விட குடும்பஸ்தர் மேல, ஒரு குடும்பத்த இருந்துகிட்டு அழகா பார்த்துக்கிட்டு, அப்படியே பகவானுக்கு அழகா பக்திய குடுத்துக்கிட்டு, அவங்க பண்றாங்கல்ல, சன்னியாசிய விட மேலன்னு சொல்ல வரார். போலி சன்னியாசிய விட. கடமைகளை பற்றுதலின்றி செய்தல். நம்ம கடமை இருக்கு. நம்ம கடமை என்னன்னா, அந்த கடமைய நமக்கு என்ன தேவையோ, அந்த கடமைய மட்டும் செஞ்சுட்டு, மத்த கடமைய நம்ம செய்யாம விட்டு போயிடலாம். நமக்கு இதுவரைக்கும் வந்தது போதும் அப்படின்ற செயல்படுறான் பார்த்தீங்களா? அவன் தான் தன்னுணர்வு தூய ஆத்மாவா செயல்பட முடியும் அப்படின்றது ரொம்ப அழகா. எதுவும் தூய்மையாத நிலையில் ஏற்கப்படும் சன்னியாசி சமூகத்திற்கு தொல்லை ஏற்படுத்தப்படும். எப்பவுமே அதான் அது. ஏன்னா அந்த சன்னியாசி எடுக்கிறோம், நான் காட்டுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன். நான் எல்லா வேலையும் செஞ்சுப்பான். எல்லாம் கம்ப்ளீட்டா வச்சிருப்பாரு அவரு. அண்ணனைய பக்தி பண்ணுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஆனா இன்னொரு முகம் பார்த்தீங்கன்னா வேற மாரி இருக்கும். அது நம்ம ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுடைய உபதேசங்கள வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். சோ அதுதான் நம்ம சொல்லப்படுது. அந்த மாரி போலி மனிதர்கள் மித்யாசாரா வந்து என்னைக்குமே வந்து நம்ம சமுதாயத்துக்கு சீர்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Prabhuji. Hare Eighth Krishna. Prabhuji. ஹரே ஹரே கிருஷ்ணா. Eighth படிங்க. யாரோ படிக்க இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிக்கலாம் மாதா. அவங்கள Hare ஹேண்ட் ரைஸ் Krishna. பண்ணுங்க. அவங்க Devotees யாராச்சும் interested இருந்தா படிங்க. Hare Krishna. மாதாஜி விஜயலட்சுமி படிக்கட்டுமா? Yes, Mataji. Please, படிங்க Mataji, மாதாஜி. proceed. Eighth shloka. நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜ்யாயோ யஹ்ய கர்மணः ஷரீர யாத்ராபிஜதே ந பிரசித்யேத கர்மணः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா ஹரே கிருஷ்ணா. பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பதனால் நான் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே என்ன கிருஷ்ணா. சொல்லுங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ண சொல்லுங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க. இல்ல நீங்க தான் இப்ப கூப்பிட்டு இருந்தீங்க, அன்மியூட் பண்ணிருந்தீங்க. ஓஹோ. சரி சரி சரி. ஓகே. சரி நான் இப்ப நீங்க தானே ஸ்லோகம் படிச்சீங்க மாதாஜி? ஆமா ஆமா பிரபுஜி. சரி. ஓகே. சரி நீங்களே படிங்க. இப்ப நான் இது முடிச்சுட்டேன். இத இப்ப விளக்கம் சொல்லிடுறேன். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக அப்படின்றார் பகவான். அதாவது உனக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமை? நாம படிச்சோம் இல்லைங்களா? நாம பேசிக்லயே படிச்சிருக்கோம். லெவல் 2ல வந்து படிச்சிருக்கோம். ஆரம்பத்துல சொல்லியிருக்கோம். இந்த 4 வர்ணங்கள் சொல்லியிருக்கோம். இப்ப சத்திரனுக்கு என்ன? பிராமணனுக்கு என்ன? அதே மாதிரி இவர சூத்திரருக்கு என்ன? இத பத்தி யாராவது விளக்கம் சொல்ல முடியுமா? நீங்க படிச்சது உங்க ஞாபகப்படுத்தி சொல்லலாமே. சொல்ல முடியுமா? 4 வர்ணங்கள். 4 வர்ணங்கள் கடமை, கட்டுப்பாடு. பிராமணனுக்கு என்ன கடமை, என்ன கட்டுப்பாடு சொல்ல முடியுமா?
ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, சொல்லுங்க பிரபு. பிராமணர்களுக்கு 50 வயசு வரைக்கும் பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும். யாரு மாதாஜி? யார் இது பிராமணா? பிராமணர்கள் பிரம்மச்சரியம் இருக்கணும். ஓகே ஓகே ஓகே. 50 வயசுக்கு மேல வனவாசம் போகணும். ஓகே. அப்புறம் 70 வயசுக்கு மேல சன்னியாசம் போகணும். ஓகே மாதாஜி. ஓகே. ஆனா ஆனா இது சத்திரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 வயசு வரைக்கும் அவர் வந்து கிரகஸ்தனா தான் இருக்கணும். அதுக்கு மேல அவனும் சன்னியாசம் அவனும் வனவாசம் போகணும். அதுக்கப்புறம் சன்னியாசம் போகணும். ஓகே. அதேதான் மத்தவங்களுக்கு. ஆமா, வித்தியாசம் இவங்க வந்து வைசியருக்கும் அதான் வரும் இல்லைங்களா? ஆனா வந்து கடைசி சூத்திரருக்கு மட்டும் மற்ற சேவை செய்யற மாதிரி. அது அவங்களுக்கு ஒரே ஒரு கடமை மட்டும்தான் இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா, அவங்க வந்து ஒரு குடும்பஸ்தனா மட்டும்தான் இருக்க முடியும். சன்னியாசி போக தேவையில்லை, பிரம்மச்சாரி ஆகணும் தேவையில்லை, வனவாசம் போகணும் அவசியம் இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு இந்த கடமை மட்டும் இதான் சொல்லியிருக்காரு தவிர, ஆனா அவங்க வந்து போலாம். அவங்க இஷ்டம் அது. எல்லாமே அப்படிதான். இந்த 4 வர்ணங்களும் சரி, யார் வேணாலும் செயல்படலாம். அது எந்த அது வந்து பகவானே வந்து நமக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. இது வந்து பார்த்தா நம்ம கடமை. இது நம்ம செஞ்சே ஆகணும். கட்டுப்பாடுன்னு ஒண்ணு சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன கட்டுப்பாடுன்னா, என்ன மாதிரி கட்டுப்பாடுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ பிராமணன் என்ன செய்வாரு? அவர் வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு வைசியருக்கும் சரி, சூத்திரருக்கும் சரி, அவர் பிராமண பிள்ளைகளுக்கும் சரி, அவர் எந்த யாருன்னாலும் சரி, சமுதாயத்துக்கு அவர் வந்து என்ன பண்ணணும்? ஆன்மீகத்தை ஊட்டணும். எப்படி ஊட்டணும்? வேத பாடசாலையை உருவாக்கி பகவானை பத்தி அவருடைய உபதேசங்கள் பண்றது, அவருடைய வைபவங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க எடுத்து உரைக்கணும். 2வது பாத்தீங்கன்னா, அதாவது அந்த நாட்டுக்கு ராஜாவுக்கு சரி, சத்திரியனா இருக்காரு அவருக்கும் சரி, வைசியருக்கும் சரி, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குருவா இருந்தா அவங்களுக்கு போதனை கொடுக்கணும். இதுதான் வந்து நம்மளுடைய பிராமண. அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் பகவான் சொல்றாரு. கடமையிலேயே ஒண்ணு சொல்லியிருக்காரு பிராமணனுக்கு. அதை வச்சு நீ வாழ்க்கையை வந்து கொண்டு போலாமே தவிர, அதை வச்சு நீ 10 நாளைக்கு, 1 மாசத்துக்கு, 2 வருஷத்துக்கு 10 என் லைஃப்க்கு தேவையான சொத்தை நீ சேர்த்து வச்சுக்கிட்டா அதோட பாவம் எதுவுமே இல்லை அப்படின்னு வேதங்களை சொல்லப்படுது. ஏன்னா பிராமணனுக்கு என்ன பார்த்தீங்களா, அன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சுதான் அவங்க உபயோகிக்கணும். அதுதான் நம்ம சொல்லப்படுது. நாம அது ரொம்ப டீப் உள்ள போவேன்னா நாம இதா பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படிதான் வந்து நம்ம சொல்லப்படுது. ஏன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா, கும்பகோணத்துல சரி, தஞ்சாவூர்ல எங்க பார்த்தாலும் சரி, நம்ம அந்த சைட் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பிராமணன் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில எழுந்த உடனே வெடிகாலம் அவங்களுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு எல்லா வீதிக்கும் போவாங்க. அங்க கிடைக்கிற பகவானோட ஹரிநாமத்தை சொல்லி, அவரோட பஜனை பாடிக்கிட்டு, அவங்க கொடுக்குற காணிக்கையை எடுத்துக்கிட்டு, அதை வச்சு அன்னைக்கு வீட்டுல வந்து பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி, அதை பகவானுக்கு படையல் பண்ணி, அதை அவங்க பிரசாதம் ஆயிட்டு சாப்பிடுவாங்க. இது அந்த இடத்துல பண்ணது. நாம சத்திரனா இருந்தாலும் சரி, வைசியனா இருந்தாலும் சரி, சூத்திரனா இருந்தாலும் சரி, பிராமணனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்யணும். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வகையிலும் சரி, எல்லா வகையான இந்த 3 பேருமே செய்யணும். அவங்களுக்கு சத்திரனும் சரி, வைசியனும் சரி, சூத்திரனும் சரி செஞ்சுதான் ஆகணும். இதுதான் கடமை. இதுதான் வேதங்களை சொல்லப்படுது. அதுதான் சொல்ல, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை மட்டும் செய்வாயாக இல்லைங்களா? நம்ம பிராமணன் அதே மாதிரி சத்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் அவன் பாதுகாப்பு கொடுக்கணும். எல்லாத்துக்கும் அவன் பிராமணனும் கிடையாது, சூத்திரனும் கிடையாது, வைசியனும் கிடையாது, எல்லாருக்கும் அவன் தான் மன்னனா இருக்கணும். அவன் தான் சத்திரியன். சோ அவனும் அந்த கடமையை அவங்க செஞ்சே ஆகணும். அதே வைசியர் பாத்தீங்கன்னா, அவன் வியாபாரம் பண்ணலாம். பசுமாடுக்கு நம்ம கோமாதாக்கு அவன் தான் பாதுகாப்பு. அவன் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். 2வது வந்து பாத்தீங்கன்னா, நல்ல விவசாயம் பண்றதுக்கு தேவையான எல்லா வேலையும் இவன் தான் பண்ணி கொடுக்கணும். ஆனா அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறது இவனோட உண்மையான கடமையா இருக்கணும். அதுதான் நம்ம சொல்லப்படுது. ஏன்னா சத்திரியனுக்கு வந்து அந்த இது இவன் செஞ்சே ஆகணும். யாரு வைசியர் பண்ணி ஆகணும். சூத்திரர் வந்து இந்த 4 பேருக்குமே அவர் வேலை செய்யணும். அவங்க என்னென்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையெல்லாம் செய்யலாம். அது அவருடைய இஷ்டம் அது. ஆனா இது செய்யணும்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணல, யாரையும் வற்புறுத்தல. அவங்க கர்மா, அவங்க நீ என்ன மாதிரி நீ பிராமணா செயல்பட நினைக்கிறியா செய், வேணாம் செய்யல, ஆனா செய், கரெக்டா பூர்ணமா செய்யணும். அதுதான் சொல்ல வர்றாரு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமை மாத்திரம் செய்ய மட்டும்தான் உனக்கு அதுல பலன் பலன் அனுபவிக்கிறதுக்கு கூட உனக்கு வந்து உரிமை கிடையாதுன்றார் பகவான். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பதனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. இது ரொம்ப சொல்றாரு இல்லைங்களா? சில பேர் நாம வந்து தாமஸ் குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா, நாம எந்த வேலையும் செய்யாம ஹாப்பியா அப்படியே எல்லாம் இருக்க முடியுமா? எவ்வளவு நாள் இருப்பான்? அவன் பூர்ணத்தை அடையவே முடியாது. அவன் பகவான் லோகத்துக்கும் போக முடியாது. திருப்பம் இதே துக்காலத்துக்கும் பிறக்க முடியாது. அவன் எங்க போவான்? பாதா லோகத்தான் போவான். அதல பாதாள கதல ததாத்தலன்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த கீழ் லோகத்தான் போவான். கீழ் லோகத்துக்கும் மரண லோகத்தையும் 7வது லோகத்தான் போக முடியும் அவன்.
அதுல போனா 7 ஜென்மம் எடுத்தாலும் அவன் கண்டிப்பா வெளியே வர முடியாது அந்த லோகத்துல போனாவே. சோ அந்த மாதிரி வந்து நம்ம அந்த மாதிரி செயல்படும் போது யாருமே பண்ண முடியாது. உடலோட அவனுடைய உடலை அப்பயே அவனுடைய வாழ்நாள்லயே அந்த உடலை அவன் பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இதோட விளக்கத்தை பார்ப்போமா? இந்த இது உள்ள பார்ப்போம். இதுல என்ன சொல்லப்படுதுன்னா உட்பார்வை. இந்த ஸ்லோகத்துக்குள்ள பாத்தீங்கன்னா விதிக்கப்பட்ட கடமைகள் செய்வது. அப்ப என்ன ஆகும்னா நமக்கு என்ன கடமை கொடுத்திருக்காங்க? சத்திரியனா வைசியனா நம்மளுடைய செயல் தான். இப்ப நாமெல்லாம் யாரா இருக்கோம் பாத்தீங்கன்னா ஒரு குடும்பஸ்தனா இருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம செயல்பாடு பாத்தீங்கன்னா பிராமண குவாலிட்டிக்கு நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா? நம்ம பக்தி கொடுக்குறோம், இது படிக்கிறோம், ஸ்லோகம் படிக்கிறோம், 2வது பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் கேட்கிறோம், எல்லாம் செய்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுடைய செயல் வந்து பிராமண கோட்டில் நம்ம செய்றோம். தப்பு இல்லை இது. அதான் அப்போ வந்து தூய்மையாடுது, மனசு தூய்மையாகுது இல்லைங்களா? இதயத்தை தூய்மைப்படுத்தும், சமநிலையில் உள்ள சமூகம். நாம வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வே இருக்காது. நாம எல்லா உயிர் வாழியும் நாம ஒரு நிலையா பார்ப்போம். ஏன்னா எல்லா உயிர் வாழி இதயத்திலயும் பகவான் பரமாத்மா குடிகொண்டு இருக்கிறார். ஏன்னா எல்லா ஆத்மாவும் பகவான்கிட்ட இருந்து வந்த ஆத்மா தான். யாருமே வந்து இவன் ஐயரா இருக்கான், இவன் சத்திரனா இருக்கான், இவன் நல்லவன், அவன் கெட்டவன் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. பகவான்கிட்ட இது வந்தது. அவன் கெட்டவனானோ நல்லவனானோ அவனுடைய செயல். அதனால அவன் வந்து கண்டிப்பா பூர்ணத்தை அடைவான். எப்படி நம்ம அஜிமுலான் கதை மாதிரி. அஜிமுலான் என்ன பண்ணாரு? எவ்வளவு தப்பு, அவர் நல்ல பிராமண குலத்துல தான் பிறந்தாரு. கடைசியில என்ன ஆச்சு? தப்பான வேலையெல்லாம், சண்டாள வேலையெல்லாம் செஞ்சாரு. கடைசியில பகவான் லோகத்துக்கே போனார். எப்படி போனாரு? அவருக்குன்னு ஒரு கர்மா இருக்கு. அவனுக்கு முன் செஞ்ச பாபம் அதெல்லாம் வந்து நிவர்த்தி அடிச்சு பகவான் கிட்ட லோகத்துக்கு அவர் போறாரு. அதனால எந்த ஒரு ஆத்மாவை நாம இவன் கெட்டவன், அவன் நல்லவன், இவன் இந்த ஜாதிக்காரன், அவன் இந்த ஜாதி நம்ம சொல்லவே தேவையில்ல. நம்ம சமநிலையோடு இருக்கணும். அந்த சமூகம் தான் என்னைக்குமே வந்து மனசை தூய்மைப்படுத்தும்ன்றது சொல்லப்படுறாரு. உடல் ஆரோக்கியமா இருக்க முடியும். ஏன்னா நம்ம கடமையை நாம மட்டும் செஞ்சோம்னா அந்த பகவான் உணர்வுல செய்யும் போது நம்ம உடலும் ஆரோக்கியம் முடியும், நம்ம எண்ணங்களும் தெளிவா இருக்கும், இதையும் தூய்மைப்படுத்த முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிக்க முடியுமா? 9 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஜ்ஞார்த்த கர்மணோ யத்ர லோகோயம் கர்ம பந்தனக தடர்தம் கர்ம கௌண்டேய முக்த சங்கத் சமாச்சர. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல ரொம்ப சொல்றாரு பாருங்க. விஷ்ணுவுக்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். அழகா பகவானுக்கு நாம செய்யற பணி வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து பூர்ணத்தை அடைய முடியும் இல்லைங்களா? நிறைவேற்ற முடியும். மத்த நீங்க பௌதிகத்துல செஞ்சீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம் செய்யலாம். ஒண்ணு பாருங்களேன், நம்ம உடல் இருக்கு. நம்ம உடலை வச்சு என்ன செய்ய முடியும்? ஏதாவது ஒரு பொருள் ஈட்ட முடியும். ஒரு வேலை பார்த்தோன்னா அதுக்கு தேவையான பலன் கிடைக்கும். சில நேரம் கிடைக்காம போலாம். ஒரு இன்பம் அடையணும்னு நினைச்சுக்கலாம். இந்த உடலை வச்சு நம்ம செய்யும்போது ஒரு இன்பம் அடைகிறோம். இன்பம் அடைஞ்சோம்னா அது நிரந்தரமா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அடுத்த நேரமா அது போயிடும், மறைஞ்சிடும். அது உடலால செய்யப்படுற எந்த கர்மாவே அது கண்டிப்பா அடுத்த துன்பத்தை தான் கொடுக்கும். ஏன்னா துன்பம் இன்பம் மாறி மாறி வருதா வாழ்க்கையே. அதான் நமக்குள்ளேயே அது. ஆனா அது உடலால செய்யறது. ஆனா மனதால செய்யறோம் பாத்தீங்களா, அது கண்டிப்பா சாந்தி கிடைக்கும். ஆனா அந்த சாந்தியும் நிரந்தரம் கிடையாது. ஏன்னா அடுத்த செகண்டே வந்து நம்ம துன்பத்தை கொடுக்கும். சாந்தி வந்து எவ்வளவு நேரம் இருக்கும்? கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பா துன்பம் கொடுக்கும். ஆனா அதே வந்து ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆத்ம ரூபத்துல நாம வந்து சச்சித்தானந்த மூலியமா நம்ம பண்ணும்போது அதான் அந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது என்னைக்குமே அழிவே கிடையாது. என்னைக்குமே அது நித்தியமானது. ஏன்னா ஆத்மாவுடைய சுபாவமே பகவானுக்கு பக்தி கொடுக்குறது மாத்திரம்தான். அது ஆன்மீக பாதை மட்டும் தான் கொண்டு போகும். அது இந்த உடலும் சரி, இந்த மனமும் சரி, இந்த புத்தியும் சரி, இந்த ஆங்காரமும் சரி, இது எப்பவுமே வந்து அதன் மூலியமா நம்ம செயல்படும் போது கண்டிப்பா வீழ்ச்சி அடையும் இல்லைங்களா? அதுதான் சொல்ற விஷ்ணுவுக்கு அர்ப்பணமாக செய்யப்படுவது மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும் இல்லைங்களா? மற்ற செயல்களை இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். அவ்விதமே நீ எப்பொழுதுமே பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்ந்தார். அப்போ நாம எப்படிப்பட்ட வாழ முடியும்? எந்த மாதிரி கர்ம செய்ய முடியும்? ஆத்ம ரூபத்துல. இந்த ரூபத்துல செய்யற போதுதான் நாம என்ன பண்றோம்னா சச்சித் ஆனந்தமா நம்ம பண்ண முடியும். அப்பதான் வந்து அன்ன கோசா படிச்சிருக்கீங்க. நம்ம முதல் பேசிக் கிளாஸ்ல அத்தியாயத்துல அன்னமய கோசா, பிராணமய கோசா, ஆனந்தமய கோசா, இது விஞ்ஞானமய கோசா, அப்புறம் வந்து ஆனந்தமய கோசா. ஹாப்பினஸ் கடைசியா வந்து நாம ஹாப்பினஸ் ஆட முடியும். அந்த 24 அம்சங்களை எப்படி செயல்படுது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பகவானோட உணர்வு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம சச்சித் ஆனந்தம் தான். சோ அந்த மூலியமா பண்ணும்போது பகவானுக்கிட்ட நம்ம கண்டிப்பா அந்த உணர்வோட நம்ம போக முடியும்னு சொல்லல. அதுதான் எப்பவுமே பகவானோட உணர்வு வேணும்னா ஆத்ம ரூபத்துல நம்ம செய்யணும். நம்ம கையாலேயோ செயலாலேயோ செய்யலாம். எப்படி செய்யலாம்னா பகவானோட உணர்வுல செய்யும் போது அப்போ நாம கண்டிப்பா பூர்ணத்தை அடைய முடியும். இதுதான் நம்ம சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துக்குள்ள விளக்கத்தை பார்ப்போம்.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே. யாகங்களின் நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்வினைகள் இருந்து விடுதலை. பார்த்தீங்களா இந்த யாகங்கள்ல பண்றதுல. அதே மாதிரி வெளிப்புற துன்பங்கள் பாதிக்கப்படாமல் இருத்தல், படிப்படியாக இறைநூறு நிலைக்கு உயர்த்தல், பகவானின் ராஜ்யத்தில் பிரவேசித்தல். இது பகவானோட ராஜ்னா இது கடைசியா நாம முக்தி அடைகிறதுக்காக இல்லைங்களா. இது வந்து யாகங்கள்னா என்ன யாகங்கள் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய செயல் வந்து ஆன்மீக பாதையில போகும்போது இதுக்காக நாம வந்து பாத்தீங்கன்னா யாக கூட்ட வச்சு நாம வந்து பண்றது அது யாகம் கிடையாது. அந்த யாகங்களை சொல்ல வரல. நம்மளுடைய அதாவது நம்மளுடைய செயல் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த 4 தூண்கள் நம்ம படிச்சோம் இல்லைங்களா. அதாவது தப்பான பாலுணர்வு இருக்கக்கூடாது, அப்புறம் அந்த கேம்பிளிங் இருக்கக்கூடாது, மது போதைகள் செய்யக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது. சோ எந்த உயிரினத்தையும் நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாது. சோ இந்த 4 விதமான யாகங்கள் இருக்குல்ல, இதுதான் நம்மளுக்கு இதுதான் வந்து எதிர்வினையிலிருந்து நம்ம விடுதலை கொடுக்கும் இது. இந்த இந்த செயல்பாடு வெளிப்புற துன்பங்கள் பாதிக்கப்படாமல் நம்ம இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நாம எதுவுமே செயல்படாம இருப்போம். ஏன்னா வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மள பந்தப்படுத்தும். அந்த 4 விதமே நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா பந்தப்படுத்தும். படிப்படியாக வந்து இறைநூறு நிலைக்கு நம்மளை உயர்த்தும். அந்த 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 4 தூணு செதுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட பில்டிங் வந்து காங்கிரீட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த 4 தூணையும் செதுக்காம இருந்தோம்னா இல்லைங்களா. சோ அந்த நிலைக்கு உயர்த்தல். பகவான் ராஜ்யத்துக்கு கண்டிப்பா நாம போவோம். கண்டிப்பா வைகுண்டம் போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதான் நம்ம அதுக்கு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, நாமள வந்து எந்த விஷயமும் டென்ஷனே ஆக தேவையில்லை. இன்னைக்கு கண்டிப்பா பகவான் உணர்வுல இருந்தீங்கன்னா நீங்க டென்ஷன் ஆக மாட்டீங்க. ஏன்னா பகவான் எல்லா பாவங்களையும் அவர் இடத்துக்கு போறார். நீங்க எந்த ஒரு கர்மாவும் பகவானே இந்த பணி நான் இப்ப செய்ய போற பணி நான் செய்யறேன் பகவானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்க தியாகம் பண்ணிட்டு அந்த பணி செயல்பட்டு பாருங்க. ஆனா என்ன மாதிரி செயல் தெரியுமா, பாவகாரியம் செய்யக்கூடாது. நம்ம வேத சட்டங்களை என்ன சொல்லப்பட்டதோ அந்த பணி செய்யறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அதிகாரம் இருக்க தவிர அதுதான் பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனா நீ கண்ட வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு சத்திரனா இருக்கான், ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அடுத்த நாட்டுக்கு போய் கொல்லணும்னா தாராளமா கொல்லலாம் அவன். ஏன்னா அவனுக்கு அந்த உரிமை இருக்கு, கொடுத்துருக்காரு. அதே வந்து ஒரு சூத்திரம் போய் ஒரு ஆளை கொல்லக்கூடாது இல்லைங்களா. அவனுக்கு மேல் அதிகாரி யார் சொல்றாங்களோ அதை அவன் சொன்னாதான் அதை செய்ய முடியும் தவிர அவனுக்கு சுயமா அவன் செய்யக்கூடாது. அந்த மாதிரிதான் நம்ம சட்டங்கள் நம்ம வேதங்களையும் சரி நம்மளுடைய சாஸ்திரங்களையும் சொல்லப்படுது. சோ அதன் மூலியமா நாம செயல்படுற செயலுக்கு பகவான் கண்டிப்பா நமக்கு பாவம் வந்தாலும் சரி நன்மை இன்பம் வந்தாலும் சரி பகவான் ஏத்துக்கிறார். அதுதான் நம்ம ராஜ்யம் நம்ம பகவான் லோகத்துக்கு போக முடியும். இது ஒரு யாகங்களின் நன்மைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா யோகத்தின் படிக்கட்டுகள் நாம வந்து மிருக வாழ்க்கை இது வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து கீழே இருக்கிறது. அதை கர்மகாண்டால நம்ம செயல்படுறது. கர்மகாண்டால இருக்கும்போது மிருக வாழ்க்கை தான் வரும். இது எப்படிப்பட்ட வாழ்க்கை பாருங்க, இறப்பு பிறப்பு முதுமை நோய் இது கண்டிப்பா எல்லாருக்கும் வரும். ஆட்டோமேட்டிக்கா வரும். மனித பிரியம் வந்து எல்லாருக்குமே வரும். எந்த உயிரினத்துக்கும் வரும் இல்லைங்களா. ஒரு நாயோ பூனையோ ஒரு அனிமல் எடுத்துக்கிட்டா அது என்ன வரும், வேட்டையாடும், சாப்பிடும், தூங்கும், உடல் ஒரு பண்ணும், குழந்தை பெற்றுக்கும். இதுதான் வேலை. அது உடம்பு செத்து போகும். இதுதான் அது விட. அப்ப அதே வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ இல்லைங்களா. அதுக்கு அவ்வளவுதான் அதோட இது. ஆனா அதுங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுங்களுக்கு முத்தி கிடைக்கும். ஏன்னா அதுங்க வந்து இப்ப நம்மள மாதிரி புத்தி எல்லாம் கிடையாது. அது 7 6 அறிவு கிடையாது, அதுக்கு 5 அறிவு. அது பாட்டு அது வேலையை செஞ்சு அது பாட்டும். ஆனா அது புத்தி கிடைக்கும். அது அடுத்த இது நல்ல ஒரு உடல் தேடி அது போகும். அதுக்கு வந்து கர்மாலாம் அது கிடையாது. ஆனா நமக்கு கர்மா இருக்கு இல்லைங்களா. அப்ப நாம என்ன வரும், அந்த மிருக வாழ்க்கையை வாழ முடியுமா, அது மாதிரி செய்ய முடியுமா, கண்டிப்பா செய்ய முடியாது. அப்ப நாம பக்தியில இருந்தாதான் நமக்கு அந்த வாழ்க்கையில் நம்ம வாழ முடியும். சோ இந்த மிருக வாழ்க்கையில இருந்து வெளியே வர முடியும். இதுதான் நமது கர்ம காண்டங்கள். அப்புறம் கர்ம காண்டம் மிருக பாதையில இருந்து வெளியே வந்தோம்னா கர்ம காண்டத்துல போறோம். கர்ம காண்டம் நாம என்ன செயல்படணும்ன்றதை தெரிஞ்சு செயல்படணும். தெரியாம செய்யறவன் தான் கர்ம காண்டத்துல போறான். கர்ம யோகியா செயல்படுறான் பாத்தீங்களா, அவன் தான் வந்து சகாம கர்ம யோகத்துல போக முடியும். அந்த மாதிரி பக்தியில போக முடியும். இது 2வது படிக்கட்டு. நாம கர்ம யோகியா இருக்கோமா கர்ம காண்டத்துல இருக்கமான்றது நம்மளுடைய செயல் மூலியமா நாம நிறுவனித. நாம செயல் ஆன்மீகத்துல போகும்போது கண்டிப்பா நாம அந்த செயலை விட்டு வெளியே வரோம். அப்புறம் சகாம கர்ம யோகத்துல நம்ம போறோம், நிஷ்காம கர்ம யோகத்துல போறோம், அப்புறம் ஞான யோகத்துல போறோம், அப்புறம் அஷ்டாங்க யோகத்துல போறோம், அப்புறம் பக்தி யோகத்துல போறோம். நம்ம ஏன் அப்படி போனோம், நம்ம அந்த மாதிரி போகணும் அவசியமே இல்லையே. நம்ம எல்லாம் பக்தர் தானே, குடும்பஸ்தன் தான் நம்ம எல்லாமே. நமக்கு எல்லாம் உட்டார் உணவு இருக்காங்க, அண்ணன் தம்பி எல்லாமே இருக்காங்க. அப்ப நாம இந்த மாதிரி இருக்கணும் அவசியமே இல்லையே. மிருக வாழ்க்கையில இருந்து டக்கு வேற பக்தி யோகத்தை வந்து வேற இந்த பக்கத்துல ஒரு லிஃப்ட் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஏணிப்படியில ஒரு படியே யாருக்கு தேவையில்ல. கர்ம காண்டம் போக தேவையில்ல, நிஷ்காம கர்ம பார்க்க தேவையில்ல, சகாம கர்ம பார்க்க தேவையில்ல, ஞான யோகத்தை பார்க்க தேவையில்ல, அஷ்டாங்க யோகத்தையும் பார்க்க தேவையில்ல. நாம எடுத்த உடனே நேரா போய் லிஃப்ட்ல உட்காந்து ஒரு பட்டன் தட்டிட்டு நாம பக்தி யோகத்தை நேரா ஓடி போயிடலாம். நேரா எங்க போயிடலாம், பகவான் லோகத்துக்கு போயிடலாம். இதுதான் நமக்குள்ள வழி. நாம பக்தரா இருக்கிறதுக்கு அதுதான் பகவான் கொடுக்குறாரு. இதே வந்து ஒரு தேவர்களுக்கோ மற்ற ஞானிகளுக்கோ முனிங்களுக்கோ கிடையாது. இந்த மாதிரி இதுல நாம பக்தர்கள் மாத்திரம்தான் பகவான் லோகத்துக்கு போக முடியுங்க. இது ஒண்ணு உண்மை.
தேவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் லோகத்துக்கு வைகுந்தத்துக்கே போக முடியாது, அவங்களால போக முடியாது. தேவர்கள்லாம் எந்த தேவருமே எந்த ஒரு எந்த கடவுளும் சரி பகவான் லோகத்துக்கு அவ்வளவு ஈஸியா போக முடியாது. ஏன்னா ஆனா அதே வந்து நாம போலாம், பகவானை அன்பால கட்டி கூட போலாம் நம்மளால. நாம செய்யற பணியை பார்த்து இப்படி கணத்துல உட்காந்து பாத்துங்களா இருப்பார், பக்கத்துல வந்து அருவமா இருப்பார், இங்க உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பார் நம்மள நாம என்ன செயல்படுறோம் என்ன பண்ணணும். அது பக்தர்களால மாத்திரம் தான் முடியும். அது ஒரு பெரிய ஒரு ஞானியாலேயோ ஒரு முனிவராலேயோ இல்லைன்னா ஒரு பெரிய தேவர்களையோ இல்ல ஒரு பெரிய கடவுள் பிரம்மாவே முடியாது. பிரம்மாவே வந்து வைகுந்தம் போக முடியாது. வைகுந்தம் போனோம்னா அங்க உள்ள தோர பல விட மாட்டாங்க. ஏன்னா அவருக்கும் அது அந்த அந்த பவர் கிடையாது. பக்தர்கள் மாத்திரம் தான் அது. அதுக்கு நாம என்ன பண்ணலாம், டைரக்டா அழகா பகவானுக்கு பக்தி கொள்ளலாம். பக்தி பண்றதுக்கு பந்தப்படாம இருந்துட்டு போய் லிப்ட்ல இருந்துட்டு ஒரு பட்டன் நமக்குன்னா நேரா வைகுந்தம் போய் சேரலாம். எப்படி பக்தி யோகம் மாத்திரம் செய்ய முடியும். இந்த அஷ்டாங்க யோகம் பண்ண தேவையில்ல, ஞான யோகம் பண்ண தேவையில்ல, நிஷ்காம கர்ம யோகத்துல சகாம கர்ம யோகம் கூட பண்ண தேவையில்லை, கர்ம யோகத்துல நம்ம தேவையில்லை. நேர டைரக்டா பகவானுக்கு உணர்வோட நம்ம பக்தி பண்ணோம்னா நம்ம எங்க போவோம், பகவான் லோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லப்படுறார். 10வது ஸ்லோகம் மாதாஜி. सह यज्ञा प्रजा सृष्ट्वा प्रोवाच प्रजापतिः अनेन प्रसविष्यत्वं येषवोऽस्विष्टकामधुक्. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்காக யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாதி யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்கள் அடைய பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். ரொம்ப அழகா சொல்லப்படுது ஸ்லோகத்துல. அதாவது மனித குலங்கள் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் பார்ப்போம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதை பேசிக்ல படிச்சோம் இல்லைங்களா, படிச்சிருக்கோம். இப்ப இங்க சொல்றாங்க மனித குலங்களும் தேவர்களும் விஷ்ணுவுக்காக யாகங்களை சேர்த்து அனுபவி பிரஜாபதிகள் சொல்றாங்க. இப்ப நாம வந்து 4வது அத்தியாயத்துல நீங்க பேசிக்ல படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி அண்டத்தை படைச்சார் பகவான், யாரெல்லாம் முதல்ல படைச்சார், எதை விளக்கம் கொடுக்க முடியுமா, உங்களோட புரிதல் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் விளக்கம் கொடுக்குறேன். யாராவது சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி பிரபு. நம்ம இருக்கிறோம். நம்மளோட புரிதல் அவ்வளவுதான். நம்ம இது ஒண்ணும் பெரிய ஒரு இது கிடையாது. நம்ம வந்து நம்ம எப்படி நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கேற்ற மாதிரி நானும் உங்களுக்கு கிளியரா சொல்லிக்கலாம் பாக்குறேன். வேற ஒண்ணும் இல்ல. படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவுக்காக யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி. பகவான் படைச்சாரா இல்ல பிரம்மா படைச்சாரா இல்ல பிரஜாபதி படைச்சாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்துல வந்து நம்ம முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் வந்து அவரை வந்து 4 அந்த வியூக ரூபம் அந்த மாதிரி ரூபம் எடுத்து அவர் மூலமா வந்து இந்த நாராயணர் இதுல இருந்து பிரம்மர் நாபிக்கமலத்துல இருந்து வந்தாரு. அப்புறம் அந்த பிரம்மர் மூலமா வந்து பிரஜாபதிகள் வந்து இந்த பிரஜாபதிகள் வந்து நம்ம மனித குலங்களை எல்லாரையும் சிருஷ்டித்தாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜி, தெளிவா சொன்னீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நாம வந்து பகவான் முதல்ல இந்த அந்த சராசரங்க படைக்கிறது முன்னாடி பாத்தீங்கன்னா யார முதல்ல படைக்கிறாரு பாத்தீங்கன்னா சனத்குமார். ஏன்னா முதல்ல பிரம்மாவை படைக்கிறார். பகவானோட பிரம்மால நாசுல இருந்து வராரு, பிரம்மா வராரு, அவரு பிரம்மாவை படைக்கிறார். பிரம்மா என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் சொல்லுங்க மாதாஜி. அப்புறம் சொல்லுங்க பிரபு. முழுமுதற் கடவுள் முழுமுதற் கடவுள் முதல்ல பிரம்மாவை படைக்கிறாரு. அப்புறம் 4 ஜனத்குமார் 4 பேரை படைக்கிறாரு. அவங்க 7 பிரஜாபதிகளை படைக்கிறாங்க. அடுத்தது அவங்க 14 மனுக்களை படைக்கிறாங்க. இப்ப நாம இருக்கிறது 7வது மனு, சத்தியவிரதன் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல் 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 பிரபு. இப்ப நாம பிரபுஜி சொன்ன மாதிரிதான். ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப பிரபுஜி எப்படி பாத்தீங்கன்னா நாமள ஃபர்ஸ்ட் சனத்குமார் பிரம்மா படைக்கிறார் பகவான். அதோட பிரம்மா கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. இந்த யார் எந்த விஷ்ணு படைக்கிறாரு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து காரண கடல்ல இருக்காரு இல்ல, காரண உதய சாய் விஷ்ணு. அவரு தனிமையில இருப்பார். அப்ப அந்த சராசரங்களே கிடையாது. பகவானுக்கிட்ட இருந்து அந்த விஷ்ணுவை முதல்ல படைக்கிறார். அந்த விஷ்ணு என்ன பண்றாரு, ஒரு அண்டத்தையும் பல உருவாக்குறாரு. அந்த அண்டத்துக்குள்ளார கார்போய் சாய் விஷ்ணு உதய சாய் விஷ்ணுங்கிறார். அவர் தான் பிரம்மாவை படைக்கிறார். அவர் பிரம்மா என்ன பண்றாருங்க, 4 சனத்குமாரை படைக்கிறார். அதுக்கப்புறம் பிரஜாபதி 7 பெரிய முனி 7 பெருமுனி படைக்கிறார்.
அதுக்கப்புறம் 14 மனுக்களை படைக்கிறார். இந்த பிரஜாபதிகள் படைக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க தான் வந்து நம்மளுடைய கசிப முனிவர். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இந்த கசிப முனிவர் தான். இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சராசரி பகவானையும் படைக்கிறோம் அவர் தான். அவரு தான் அந்த இதை கொடுத்திருக்காரு. கசிப முனிவர் பாத்தீங்கன்னா இவரு வாமன உதயம் எடுத்ததே வந்து கசிப முனிவர் தான். அவர் அதிதி வயிற்றிலிருந்து அவர் வராங்க. தேவர்கள் எல்லாமே வந்து அதிதி வயிற்றிலிருந்து வராங்க. கசிபரோட முனிவர் அவருடைய மனைவி அதிதி இருக்காங்க இல்லையா, அவங்க மூலிதான் தேவர்கள் எல்லாம் பிறக்கிறாங்க. எல்லா தேவர்களும் பிறக்கிறாங்க. அதே மாதிரி கசிப முனிவர் 2வது மனைவி இருக்காங்களே திதி வயிற்றுல பிறக்கிறவங்க தான் அசுரர்கள். இரணிய கசிபு, இரணியர், சிசுபாலன், இவங்க எல்லாமே பிறக்கிறதுலாம் வந்து அவங்க வயிற்றிலிருந்து பிறக்கிறாங்க. அவங்க ரூபத்துல தான் அவங்க வராங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அப்போ எல்லா பிரஜாபதிகள் 7 பெரிய முனிவர்கள் தான் அவங்க தான் வந்து அந்த சராசரங்களே வந்து அந்த உயிரினங்களே அவங்க தான் உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் மனுக்கள் வராங்க. இந்த மனுக்கள் வருது. இந்த மனுக்கள் வந்து இப்போ 14 மனுக்கள் வராங்க. இந்த மனுக்கள் மூலியமாக கொஞ்சம் பேர் வந்து உருவாக்குறாங்க. இவங்க உருவாக்குறாங்க, மனித உலகை உருவாக்குறாங்க. இது மூலியமா தான் இசுவாகு வரார். இசுவாகு யாருன்னா நம்ம ராமபீரனுக்கு வந்து மூத்தவர். அவர் தான் தாத்தனார் வெளியில வரவங்க, ரகுவம்சத்துல வரவங்க. அது ஒரு மனுக்கள் மூலியமா வராங்க. அந்த இவன் நம்ம படிக்கலாம். 14 மனுக்கள் இருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். அது டேட்டாஸோட நான் தரேன். அது யார் எப்படி உள்ள வராங்க, எப்படி பண்றாங்க, எப்படி யார் எந்தெந்த இடத்துல அந்த டேட்டாஸ் எல்லாம் இருக்கு, நான் கொடுக்குறேன். ஒரு குரூப்ல போட சொல்றேன். அது படிங்க. பாத்தீங்கன்னா நல்லா புரியும். இந்த மாதிரி நாம தெரிஞ்சுக்கிறோம். மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவுக்கான யாகையும் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதிகள் தான். அதுல ஒரு பிரஜாபதி முக்கியமான யாருன்னா கசிபர், அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர், அது மாதிரி அந்திரி, நிறைய சொல்லிட்டே போலாம். அந்த 7 பெருமுனிகளை சொல்லலாம். சரிங்களா? அவங்களாம் பிரஜாபதிகள். யாகங்களை செய்யுங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முத்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களை அடைய பெறும் என்று கூறி அவர்கள் ஆசீர்வதித்தார் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. இத வந்து நம்ம அர்ஜுனுக்கு ரொம்ப அழகா வந்து இது வந்து இந்த ஸ்லோகம் மூலியமா எடுத்துரைக்கிறார். இதோட நம்ம உள்பார்வை பார்ப்போம். சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க பிரபு. பிரபுஜி, வேதங்களை தானே பகவான் முதல்ல படைச்சாருன்னு சொல்றாங்க. வேதங்கள் படைச்சு அதுக்கப்புறம் தான் பிரம்மா மூலியமா வேதங்கள் அடிப்படையா வச்சுதான் பிரம்மா வந்து பகவான் கிட்ட இருந்து எடுத்த வேதங்களை அடிப்படையா வச்சுதான் மற்ற படைப்பையே உருவாக்குனாருன்னு சொல்றாங்களே. ஆமா மாதாஜி, ஆமா பிரபு. வேதங்களை ஃபர்ஸ்ட் பகவான் தான் வேதங்கள் தான் முதல் உருவாக்கம்னு சொல்ல முடியும். ஆமா, அதான் 100% பிரபு. எப்படி சொல்ல வரேன்னா ஃபர்ஸ்ட் வந்து அத நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். பாத்தீங்களா, பகவானோட அவரோட நாசிலிருந்து வர்றதுதான் வேதமே. காற்றோட காற்று இருக்கிறது தான் வேதம். நம்ம ஏன் வந்து ஸ்லோகம் எல்லாம் நம்ம வந்து அழுத்தம் திருத்தமா நம்ம படிக்கணும்னா அந்த உச்சரிப்போட படணும். நாம சாதாரணமா தமிழ் பேசுறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி பேசுறது வேற. ஆனா இந்த சமஸ்கிருதத்துல படிக்கிறதுல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தை வரும்போது இந்த காற்றோட காற்ற கலந்து இருக்கும். இதுதான் சப்தத்துல இருந்து வரதான். இத வந்து பகவான் இந்த சப்தரிஷி வேலை முடிதான் முடியும். அதுதான் ரொம்ப ஹரே கிருஷ்ணா. நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இந்த ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே. எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. சொல்லுங்க மாதாஜி. அது வர ரெடி ஆகணும். சொல்லுங்க. இப்போ வந்துட்டு முதல்ல கிருஷ்ணர் வந்து இப்போ ராதை அம்மா அவங்க மூலமா வந்து ஃபர்ஸ்ட் சவுண்டா பேசுங்க, கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, கேக்குது. சொல்லுங்க மாதாஜி.
கிருஷ்ணரும் ராதை அம்மாவும் தானே ஃபர்ஸ்ட் எல்லாருமே படைச்சாங்க ஆக்சுவலி. இல்ல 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 அப்படி இல்ல அப்படி இல்ல அப்படி பகவான் கிருஷ்ண பகவான் தான் முதல்ல வந்து யாரு பிரம்மாவை தான் முதல் படைக்கிறார். ஏன்னா வந்து ராதை வந்து பாத்தீங்கன்னா ராதை எப்போ வராங்க பாத்தீங்கன்னா, அதாவது துவாத யுகத்துல தான் வராங்க ராதையே. முழுமுறு கடவுள் அவதாரம் கொடுக்குறாரு, கிருஷ்ணர் அவதாரம் கொடுக்குறாரு பாத்தீங்களா, அப்பதான் ராதையே வராங்க. ஆனா அவங்க கனகவல்லி தாயார், நம்ம கனகவல்லி தாயார் அது வந்து எப்போ வராங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா தனிமையில படுத்திருக்காருல்ல, காரண உதயசாய் விஷ்ணு வராதீங்களா, அவர் அண்டத்தை படைச்ச பிறகு அந்த அண்டத்துக்குள்ளார வர பாருங்க, அந்த அண்ட கண்ட்ரோல் பண்றவர் பாத்தீங்களா, அவர் தான் கார்போகேசாய் விஷ்ணு. அப்பதான் வந்து நம்மளுடைய தாயாரே வராங்க. அப்பதான் எல்லா தேவர்களும் எல்லா ஒரு பிரஜாபதிகள் எல்லாமே உருவாறாங்க. அவர் மூலியமா தான் படைக்கப்படுறாங்க. பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் கண்டிப்பா நம்மளுடைய தாயார் இருப்பாங்க. அது ஒரு பக்கம். பகவானோட எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ கண்டிப்பா தாயார் இருப்பாங்க. ஓகே. அப்போ வந்து அங்க பரவாசுதேவரா இருக்கிறாரு அந்த கற்பூரத்தை. அதாவது ராதை சொல்றது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ராதா ராணி சொல்றது பாத்தீங்கன்னா, நான் துவாரகத்துல அவதாரம் கொடுத்தான்னு சொல்ல வரேன். ஆனா அது வந்து கனகவல்லி தாயாரோட அவதாரம் தான் அது. நம்மளோட தாயாரோட அவதாரம் தான் அது. அப்ப தாயார் பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்க இருக்கும்போது அங்க அப்ப அவங்க 2 பேரும் ஒன்னாதானே இருக்கிறாங்க. நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும் அதை. நாம வந்து நீங்க குறிப்பா ராதா ராணி கேட்கறதான் நான் சொல்ல வந்தேன். ஓகே ஓகே. ஏன்னா வந்து அவங்க அலாதினி சக்தியா இருக்கிறாங்க. ஆமா ஆமா அவங்க மூலமா தான் வந்தாங்க அப்படின்னு. ஆமா ஆமா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நெட் வர வேலை செய்யல என்னன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்க, மாட்டாங்க மாதாஜி. கீர்த்தனம் பண்ணுங்க மாதாஜி, வந்துடுறேன். யாராவது கீர்த்தனம் பண்ண முடியுமா? எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமஸ்தே நரசிம்மாயா, நமஸ்தே நரசிம்மாயா, பிரலாதலாததாயே, பிரலாதலாததாயே, हिरण्यकाशीपूर्वक्षता, हिरण्यकाशीपूर्वक्षता, शीलटङ्कानकालाये, शीलटङ्कानकालाये, इतो नरसिम्हा परतो नरसिम्हा, इतो नरसिम्हा परतो नरसिम्हा, यतो यतो यामि ततो नरसिम्हा, यतो यतो यामि ततो नरसिम्हा, बाहि नरसिम्हा हृदये नरसिम्हा, बाहि नरसिम्हा हृदये नरसिम्हा, नरसिंहमादं चरणं प्रपते, नरसिंहमादं चरणं प्रपते, तव करकमलवरेणका अद्भुतशृङ्गा, दलिता हिरण्यकशिपो तनुभृङ्गा, केशवधृता नरहरिरूपा, जय जगदीश हरे, जय जगदीश हरे, जय जगदीश हरे, तव करकमलवरेणका अद्भुतशृङ्गा, दलिता हिरण्यकशिपो तनुभृङ्गा, केशवधृता नरहरिरूपा, जय जगदीश हरे, जय जगदीश हरे, जय जगदीश हरे, जय नरसिंहदे, जय नरसिंहदे, नरसिंहदे, जय नरसिंहदे, जय प्रहलाद महाराज, जय प्रहलाद महाराज, प्रहलाद महाराज, जय प्रहलाद महाराज,
जय जय प्रभुपा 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 जय जय गुरुदेव प्रभुपा गुरुदेव प्रभुपा। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ண மாதா, ரொம்ப அழகா பண்ணீங்க. ரொம்ப நல்லா